பதினொன்னு அடுத்த பிச்சர் கொண்டலூர் கோட்டைக்கும் ஸ்ரீகலந்து பிச்சர் இருக்காங்க. பவனகுமார் ஸ்ரீகலந்து பிச்சர் ஸ்ரீகலந்து பிச்சர் வேணும். பவன அடுத்த பிக்சர் தாங்க வரமுடியல யார் சொல்லி வசனங்களே வசந்தானே தயார் அடிச்சு விட ஒழுங்காக இருந்துக்கிட்டு அடுத்த ஆட்டம் கடவுள் ஆரியர் எம்பிஆர் ஃப்ரெண்ட்ஸ் காந்தி கொண்டலூர் அடுத்த கடல்புற ஆரியர் எம்பிஆர் ஃப்ரெண்ட்ஸ் கொண்டலூர் அடுத்த கடல்புற ஆரியர் எந்த ஃப்ரெண்ட்ஸ் உருவாக வசந்தி ஏடா வசந்தி அடுத்த ஆட்டம் கடல்புற ஆரியர் கோட்டிங் கிழிஞ்சிட்டு போயிட்டு
கிரவுண்ட் சீல அடுத்த ஆட்டம் கடல்புரம் ஆரியநாதூர் எம்பிஆர் ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. கொண்டலூர் கோட்டைக்குள் லைவ் பேட்ஸ் அணி வீரர் சீக்கிரம் அடுத்த மேட்ச் கடல்புரம் ஆரியநாதூர் எம்பிஆர் ஃப்ரெண்ட்ஸ் தயாராக இருந்துக்காங்க. லைவ் பேட்ஸ் 4 புள்ளிகளும் லைவ் சார் 5 புள்ளிகளும் புள்ளிகள் வித்தியாசம் 1. One time live box. Third live box third. One time Kundalu. Third. Kundalu. Kundalu Koppakul live box. One time Kundalu. சீக்கிரம் அடுத்த ஆட்டம் கடல்புரம் ஆரியநாதூர் எம்பிஆர் ஃப்ரெண்ட்ஸ் தயாராக இருந்துக்கோங்க. சீக்கிரம் அடுத்த ஆட்டம் கடல்புரம் ஆரியநாதூர் எம்பிஆர் ஃப்ரெண்ட்ஸ் தயாராக இருந்துக்கோங்க. கொண்டலூர் தயார் கொண்டலூர் தயார் முட்டை முட்டை சொல்ல ஃபர்ஸ்ட் சைடு செகண்ட் வைக்கல தேர்ட் நான் One plus 2, 3 points. Live box 5, 9 star 700. Full வித்தியாசம் 6. சீக்கிரம் அடுத்த ஆட்டம் கடல்புரம் ஆரியநாதூர் எம்பிஆர் ஃப்ரெண்ட்ஸ் தயாரில் இருந்துக்கோங்க. எவ்வளோ ஆகிருச்சிங்க?
சீக்கிரத்தில் அடுத்த ஆட்டம் கடல்புரம் ஆரியமாவூர் எம்பிஆர் ஃப்ரெண்ட்ஸ் தயாரில் இருந்துக்கோங்க. லவ் பேர்ட்ஸ் 5 11 சர்வ் 11 புள்ளிகளின் வித்தியாசமோ 6. சீக்கிரம் அடுத்த ஆட்டம் கடல்புரம் ஆரியங்காவூர் எம்பிஆர் ஃப்ரெண்ட்ஸ் தயாரில் இருந்துக்கோங்க. അതിന് അവർക്ക് வெயிட்னஸ் வர முடியாது உருண்டு வரேன் நாளைக்கு போட்டுருங்க. கொண்டலூர் தேர்டு லெவல் ஸ்டார் தேர்டு 2 பாயிண்ட் கொண்டலூர். லவ் பேர்ட்ஸ் 5 11 ஸ்டார் 14 கொண்டலூர். One point Kundalur. அடுத்த மேட்ச் கடல்புரம் ஆரியங்காவூர் எம்பிஆர் ஃப்ரெண்ட்ஸ் தயாரில் வந்துக்கோங்க. 1+2 3 பாயிண்ட் கொண்டலூர். அடுத்த மேட்ச் கடல்புரம் ஆரியங்காவூர் எம்பிஆர் ஃப்ரெண்ட்ஸ் தயாரில் இருக்கிற மேட்ச் முடிய போகுது. போன சார் போட அடுத்த ஆட்டம் கடல்புரம் ஆரியங்காவூர் எம்பிஆர் ஃப்ரெண்ட்ஸ் தயாரில் இருந்துக்கோங்க. One point Kundalur. पूरा डिगा. Live birds. Third round. கடைசி 5 நிமிட ஆட்டம். அடுத்த ஆட்டம் கடல்புரம் ஆரியங்காவூர் எம்பிஆர் ஃப்ரெண்ட்ஸ் தயாரில் இருந்துக்கோங்க. கடைசி 5 நிமிட ஆட்டம். One point Kundalur. லவ் பேர்ட்ஸ் 5 11 22 கடைசி 4 நிமிட ஆட்டம்.
கொண்டது. அடிச்சு கூட எங்க போட்டுருக்கேன். நாங்கள் தூங்க வந்துடுறாங்கப்பா நம்மளை மாரி. அடுத்த மேட்ச் கடல்புற ஆரியனாவர் வந்தவங்களா கடைசி 3 நிமிட ஆட்டம். சீக்கிரமே கடைசி 3 நிமிட ஆட்டம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே கடல்புற ஆரியனாவர் எம்பிஆர் ஃப்ரெண்ட்ஸ் தயாரில் இருக்கும். கொண்டாட மணிக்கு தயார். 1 point live bats. அடுத்த மேட்ச் கடல்புற ஆரியனாவர் எம்பிஆர் ஃப்ரெண்ட்ஸ் கடைசி 2 நிமிட ஆட்டம். கடைசி 2 நிமிட ஆட்டம். அடுத்த ஆட்டம் கடல்புற ஆரியனாவூர் எம்பிஆர் ஃப்ரெண்ட்ஸ் தயார் நிலையில் இருக்கிற மேட்ச் நிறைவேற இருக்கிறது. லைவ் பட்ஸ் 7 லைவ் ஸ்டார் 24 கடைசி 1 நிமிட ஆட்டம். கடைசி 1 நிமிட ஆட்டம். இந்த ஆட்டம் முடிந்த மறுதினமே கடல்புற ஆரியனாவூர் எம்பிஆர் ஃப்ரெண்ட்ஸ் தயார் நிலையில் ஆட்டம் முடிவுகிறது. கிரவுண்டுக்கு வாங்கின கடல்புற ஆரியனாவூர் எம்பிஆர் ஃப்ரெண்ட்ஸ் கிரவுண்டுக்கு வாங்கின கடல்புற ஆரியனாவூர் எம்பிஆர் ஃப்ரெண்ட்ஸ் கிரவுண்டுக்கு வாங்கின